வணக்கம் என் அன்பு தமிழ் சொந்தங்களே. இந்தியாவை பொறுத்தவரை இந்த நீர்நிலைகள் என்று ஒரு தனி அரசாங்கமே நடக்கின்றது. ஒரு தனி துறை அதற்காக செயல்படுத்தப்படுகின்றது. இந்தியாவிலே முழுக்க முழுக்க கிட்டத்தட்ட பார்த்தீர்கள் 2.5 லட்சம் நீர்நிலைகள் இருப்பதாக அரசினுடைய புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றது. எதற்காக இதை சொல்லுகிறோம் என்றால், இந்த பருவநிலை மாற்றம் என்று ஒன்று வருகிறது. உலக நாடுகள், ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அமைப்பு கூட நிலைத்த நீடித்த வளர்ச்சிக்கான இலக்குகளில் இந்த பருவநிலை மாற்றம் என்றதை ஒரு பொருளாகவே, ஒரு இலக்காகவே கொண்டு செயல்படுத்தப்படுகின்றது. அதனை வறுமைக்கான காரணங்களில் இதுவும் ஒன்றாக கூறப்படுகின்றது. அப்படி இந்தியாவிலே இன்னைக்கு பார்த்தீர்கள்னா நீர்நிலைகளை பராமரிக்கக்கூடிய அந்த பொறுப்பு மிகவும் குறைந்து விட்டது என்றே சொல்ல வேண்டும். 2016 சென்னை மாநகரம் முழுக்க முழுக்க நீரிலே மிதக்கின்ற ஒரு சூழல் நாம் எல்லாம் எதிர்பார்ப்போம். சென்னைக்கு ஒரு ஆண்டுக்கு குடிநீர் தேவைக்காக 600 டிஎம்சி தண்ணீர் தேவைப்படுகிறது. ஒரு டிஎம்சி அளவு என்பது 100 கோடி லிட்டர் என்று சொல்லுவார்கள். அப்படி 600 கோடி லிட்டர் தண்ணி ஒரு ஆண்டுக்கு சென்னை மாநகருக்கு குடிநீர் தேவையை பூர்த்தி தேவைப்படுகின்றது. அந்த குடிநீர் தேவையை பூர்த்தி செய்கின்ற அருகில் இருக்கக்கூடிய செம்பரம்பாக்கம், பூண்டி, புழல் இந்த 3 ஏரிகளில் தான் சென்னைக்கான குடிநீர் தேவை பூர்த்தி செய்யப்படுகிறது. ஆனால் இதையும் தாண்டி கிட்டத்தட்ட ஒரு 200 டிஎம்சி அளவுக்கு அந்த தண்ணீர் கடலிலே போய் கலக்கிறது. அப்ப அந்த ஏரியிலிருந்து சென்னை மாநகருக்கு வரும் பகுதிகளில் இந்த தடுப்பணைகளை கட்டுவது அவசியம் என்பது. இப்ப சமீபத்தில் பாத்தீங்கன்னாக்கா, இப்ப 2-3 நாட்களுக்கு முன்னாடி இந்தியாவினுடைய தொழில் நகரம் என்று சொல்லக்கூடியதும் சிலிகான் சிட்டி பசுமை நகரம் என்று சொல்லக்கூடியதுமான பெங்களூரு மாநகரம் முழுக்க முழுக்க வெள்ளக்காடாகி மூழ்கி தத்தளி கொண்டிருக்கிறது. இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால், இப்ப சென்னை மாநகரத்தை பொறுத்தவரையில் ஒட்டுமொத்த அந்த மழை நீரம், சரி, வெள்ளம் அனைத்தும் கடலில் சென்று கடக்கிற வழிக்காக அந்த கூவ நதி இருக்கிறது. அந்த கூவ நதியை தூர்வாருக்கு சுத்தப்படுவதற்காக கடந்த ஆட்சியிலே கூட ஒரு புதிய திட்டங்கள்லாம் உருவாக்கப்பட்டது. கூவ நதியை சுத்தப்படுத்துகிற திட்டம் என்றெல்லாம் போட்டார்கள். ஆனால் இதுவரை இன்றைக்கு வரைக்கும் அது நடைமுறை இல்லை. அடுத்து வெள்ளம் வரும்போது என்ன செய்ய வேண்டும் யோசிப்பார்கள். ஏற்கனவே பெங்களூரு மாநகரம் என்னன்னா கிட்டத்தட்ட ஒரு 450க்கு மேற்பட்ட வெளிநாட்டு நிறுவனங்கள், மல்டிநேஷனல் கம்பெனின்னு சொல்றீங்க இல்லையா, அந்த மாதிரி வெளிநாட்டு நிறுவனங்கள் அங்கு இயங்குகிறது. மேலும் கூட பல வெளிநாட்டு நிறுவனங்கள் அந்த பெங்களூரில் தொழில் தொடங்குவதற்காக வரும்பொழுது அங்க மிகப்பெரிய தடையாக நிற்பது அந்த பெங்களூர் மாநகர உள்கட்டமைப்பு வசதி. போதுமான அளவுக்கு மேம்பாலங்கள், சாலை வசதிகள் இன்னும் கூட தரமாக செய்யப்படும், சர்வதேச அளவிற்கு தரமாக செய்யப்பட வேண்டும். அப்படிப்பட்ட சூழ்நிலை இப்ப இந்த ஒட்டுமொத்தமாக இந்த வெள்ள பாதிப்பு இப்ப தமிழகத்தை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னா அந்த நீர்நிலைகளை பராமரிக்கக்கூடிய பணி ரொம்ப குறைவா இருக்குது. இப்ப நம்ம பக்கத்துல இருக்கிற கர்நாடகாவில இருந்து தான் இந்த தண்ணியை கேட்டுட்டு தான், அதனாலதான் நடுவர் மன்றம், உச்ச நீதிமன்றம்னு கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டுகளாக நடந்து கொண்டு அதற்காக அரசனுடைய பணம் விரயம் செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப 200 டிஎம்சி தண்ணிக்கு தான் நம்ம கர்நாடகா போராடிட்டு இருக்கிறோம். ஆனா நம்ம 4000 டிஎம்சி தண்ணி தமிழ்நாட்டில் கடல்ல போய் கலக்குது. அதை தடுத்து நிறுத்துவதற்காக தடுப்பணைகள் கட்டுவதற்கு போதுமான பராமரிப்பை அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கவில்லை என சொல்லணும். இப்ப 2 நாட்களுக்கு முன்னாடி தமிழகத்தினுடைய நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், புதியதாக அணை கட்டுவதற்கோ நீர்பிடிப்பு பகுதிக்கோ இங்க தமிழகத்தில் போதுமான இடவசதி இல்லை என்று. புதிய அணைக்கட்டுகளே தேவையில்லை. இப்ப தமிழகத்தில் பாத்தீங்கன்னா 136 ஆறு மொத்தம் தமிழகத்திலே ஓடுது. 200 அணைக்கட்டுகள் இருக்கிறது. ஒரு 19 அணைக்கட்டுக்கு தான் மிகப்பெரிய அணைக்கட்டுகள். அதே போல பார்த்தா ஒரு 1000 ஏக்கர் பரப்பளவுக்கு மேல் உள்ள ஏரிகள் பார்த்தா ஒரு 100 ஏரிகள் இருக்குது. அப்ப இப்படிப்பட்ட நீர்நிலைகளை நீங்கள் முறையாக மராமரித்து பணி செய்து தூர்வாரினாலே போதுமான அளவுக்கு நீர்நிலைகள் தேவையான அளவுக்கு கிடைக்கும். அதுல பெரும்பாலான நமக்கு காவிரி ஆறு தான் இந்தியா தமிழகத்தினுடைய பெரும்பாலான பகுதிகளுக்கு பாசன வசதியை கொடுக்கக்கூடியது. அப்படிப்பட்ட அந்த இதுல இருந்து நம்ம 200 டிஎம்சிக்கு அப்படி கையை தட்டி நிக்கிறோம். 4000 டிஎம்சி தண்ணியை நம்ம கண்டுக்காம கடல்ல கலக்க விட்டுட்டு இருக்கிறோம். பெங்களூர் மாநகரத்தை பொறுத்தவரையில் இப்ப இந்த உள்கட்டமைப்பு வசதி மேம்படுத்தாத, கழிவுநீர் கால்வாய் முறைப்படுத்தாத காரணத்தினால், மழைக்காலங்களில் அந்த வெள்ள நீர் வடிகால் ஏற்படுத்தாத காரணத்தினால் ஒட்டுமொத்த பெங்களூர் மாநகரமும் இப்ப தண்ணீரில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. தமிழகத்தை போலவே அங்கேயும் நீர்நிலைகளை பராமரிக்கக்கூடிய அந்த தொழில்நுட்ப வசதி இன்னும் கூட அந்த அரசாங்கம் கையில் எடுக்காமலே இருப்பதற்கான காரணம் தான் முழுக்க முழுக்க ஒட்டுமொத்த நகரமும் நீரில் மூழ்கி கொண்டு மிதக்கிறது. அப்ப இங்க சென்னைக்கு எப்படி இப்ப நீங்க கூவம் ஆறு அந்த கடலில் கலைக்கிறதோ அதே மாதிரி அது நீண்ட தூரம் பயணிக்க வேண்டும். கடலுக்கும் பெங்களூர் நகருக்கும் மிக நீண்ட இடைவெளி இருக்கிறது. அப்ப அந்த இடைவெளிக்கு ஏற்ப என்னன்னாக்கா அந்த வெள்ள நீரும் மழை நீரும் கொண்டு போய் கடலில் சேர்ப்பதற்கான தடுப்பு கால்வாய், கழிவுநீர் கால்வாய்கள், மழைநீர் வாய்க்கால்கள் அமைப்பது ரொம்ப அவசியம் என்பதை இப்பொழுதுதான் கர்நாடக அரசு உணர்ந்திருக்கிறது என்று நினைக்கிறோம். ஏற்கனவே உள்கட்டமைப்பு சரியில்லாத காரணத்தினால்
கிட்டத்தட்ட 400 வெளிநாட்டு நிறுவனங்கள் அதனுடைய இடத்தை மாற்றி கிட்டத்தட்ட நம்ம சென்னை ஸ்ரீபெரும்புதூருக்கு அருகே தான் தொழிற்சாலைகளை நிர்வகிக்கிறது. அப்ப மேலும் இப்படி வெள்ளக்காடு ஆகும் பொழுது மேலும் நிறுவனங்கள் அங்கு தொழில் தொடங்குவதற்கு ஏதுவான சூழல் இல்லாத காரணத்தினால் அது மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்க வேண்டியது வரும் பெங்களூரு மாநகரம். எனவே கர்நாடக அரசு உடனடியாக இந்த நீர்நிலைகளை பாதுகாத்து வடிகால் வாரியத்தை முறையாக பராமரிப்பதனுடைய அவசியத்தை இப்பொழுதாவது உணரும் என்று நினைக்கின்றோம். அடுத்த வாரம் வேறொரு நீர்நிலை பாதுகாப்பு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். நெஞ்சார்ந்த நன்றி, வணக்கம்.